ஆரோக்கியமான உணவை தேடி ஒரு பயணம். வெல்கம் டு நாஞ்சில் நாட்டு அம்மா சமையல். நம்ம பார்க்க போகிறது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வீட்டிலே இருக்க மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு ராகி புட்டு எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் இது வீட்டிலே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி நல்லா வறுத்து மிக்சியிலே பொடிச்செடுத்த ராகி மாவு 1 கப் எடுத்துருக்கேன். இந்த கப்புக்கு 1 கப் எடுத்துருக்கேன். இப்போது இந்த கப்புக்கு 1 கப்பு நல்லா வறுத்த பச்சரிசி மாவு எடுத்துருங்க. இது ரெண்டையுமே இதை சேர்த்துடலாம். இதில் ஒரு 2 பிஞ்சளவு சுக்கு பொடி சேர்த்துடலாம். 1 பிஞ்சளவு வெந்தய பொடி சேர்த்துடலாம். சுக்கு வெந்தயமும் இதில் சேர்த்தா டைஜஷனும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இது ரெண்டையும் சேர்த்துடலாம். புட்டு நல்லா வாசமாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இனி இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இப்போது லேசான வெதுவெதுப்பான தண்ணி விட்டு நம்ம இதை புட்டு மாவு பதத்துக்கு இது விரசி எடுத்துடலாம். அந்த விரசி எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டு. அதுக்கப்புறம் ஒருக்கா விரசிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மாவு கட்டி இல்லாமல் இப்படி நல்லா விரசி எடுத்துடணும். இப்போ நம்ம புட்டு வேக வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுருவோம். ஒரு கை மாவு போடுவோம். அதே மாதிரி அடுத்தது கொஞ்சம் தேங்காய், ஒரு கை மாவு, இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு அப்புறம் ஒரு கை மாவு. இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டு நம்ம இப்படி வேக வச்சிடலாம். தண்ணி காய்ஞ்சிட்டு நம்ம இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு நல்லா புட்டு ஆவி வந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான ராகி புட்டு ரெடி ஆகிட்டு. ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தது நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.